Holidays-nale, adu namma GT Holidays da. GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays. Nimati Property Management. Contact 7667008999. Sir, Mr. K. Nehru இருக்கட்டும் இல்ல மிஸ்டர் ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்க வாட்டர் எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது. நீங்க வந்து வாட்டர் எக்ஸ்பர்ட் இல்ல. ஓகே, அப்ப வாட்டர் எக்ஸ்பர்ட் யாரு? நீங்க எந்த ப்ராஜெக்ட் எடுத்தாலும் இப்ப ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ஸ்ல நாசமாக்கிட்டாங்க ஏரியா. EPS ஆரம்பிச்சாரு, இந்த நாசம் பண்ற வேலை EPS ஆரம்பிச்சாரு. மிஸ்டர் ஸ்டாலின் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. சோ இந்த 4000 crores எங்க போச்சு, 4000 crores எங்க போச்சுன்னா கண்டிப்பா ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ஸ் பின்னாடி கார்ப்பரேட் கன்சல்டன்ட் இருக்காங்க, கார்ப்பரேட் கிரீட் இருக்கு, ஏகப்பட்ட பணம் டவுன் த ட்ரெயின் போயிட்டு இருக்கு. அதுல எந்த விதமான சந்தேகமும் வேணாம். சோ அதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு அம்மாபேட்டை ஏரியா ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ல எடுப்போம்ட்டு 30 கோடி 22 கோடி ஏதோ அனௌன்ஸ் பண்ணாங்க. நாங்க வேலை எடுத்து செய்யறோம். இன்னைக்கு 5 வருஷமா 2018 23 வரைக்கும் ஏரியா அந்த 30 கோடி வச்சு கெடுத்துட்டே இருக்காங்க. இப்ப மடிப்பாக்கத்துக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஏரியெல்லாம் கேலி பண்றவங்க என் வீடு ஏரியோட தூரமா இருக்கு, தண்ணி இருக்கு பாருன்ட்டு. நான் இந்த ஃப்ரெண்ட் அனுப்பிச்ச ஒரு லொகேஷனை வந்து மார்க் பண்றேன். மார்க் பண்ணி பார்த்தா இந்த பக்கம் மடிப்பாக்கம் ஓல்டு லேக்கு, மடிப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் லேக்கு, கீழே வந்தா இன்னும் லேக்கு, அப்படி லேக்குன்னு இருக்கு. நான் Facebookல போட்டோ போட்டிருக்கேன். ஆமா, ஆனா ஒரு லேக் ஒரு லேக் கனெக்ஷன் கெனாலே கிடையாது. நான் அங்கதான் இருக்கிறேன். ஆமா, அப்ப கெனால் இல்லைன்னா எங்க போச்சு கெனாலு? இந்த பூமியை பஞ்சு மாதிரி ஆகணும்னா அப்ப ஒருத்தருக்கும் ஒரு கடமை இருக்கு. ஹைவேஸ் காரனுக்கு எண்ட் டு எண்ட் ரோடு போடுற கடமை கிடையாது. இவன் ஏதோ ஒரு சிங்கப்பூர் போய் பார்த்துட்டு வந்திருப்பான் கபோதி பையனை. அறிவு இருக்காடா உனக்கு? எல்லாம் மரத்தை வெட்டிட்டு எண்ட் டு எண்ட் ரோடு போடுறான். கெட்ட வார்த்தையிலே திட்டுறேன். ரியல் எஸ்டேட் வேல்யூ ஹையா இருக்குன்ட்டு ஒரு இன்ச்சும் விடுறது இல்ல. 2400 சதுரம் 2400 சதுரடியுமே கட்டுறான். பிரைவேட்டாவும் மக்கள் வந்து தண்ணிக்காக இடம் கொடுக்க மாட்டாங்க, ஹைவேஸ்காரன் கொடுக்க மாட்டான். கார்பரேஷன் சில சானிட்டரி இன்ஸ்பெக்டர் வச்சுட்டு மக்கள் கிட்ட டிசிப்ளின் எதிர்பார்க்குது. மக்கள் டிசிப்ளின்டா இருக்காங்களா? இல்ல. நம்ம ஃபாரின் மாடலை கொண்டு வந்து போடுறோம், இங்க தூத்தி விடுறோம். UGD ஸ்கீமா இருக்கட்டும், ஸ்டார்ம் வாட்டர் ட்ரெயின் ஸ்கீமா இருக்கட்டும். ஆனா ஃபாரின் டிசிப்ளின் கிடையாது நம்மளுக்கு. நம்ம ஏன் அதிகமா குப்பை கொட்டுறோம் இல்லையோ? எவனோ ஒருத்தர் வந்து சுத்தம் பண்ணுவான். எவ்வளவு கீழ்த்தனமா மனநிலை. அப்போ எவ்வளவு ஒருத்தர் சுத்தம் பண்றவனுக்கு ஏன் அதிகாரம் இல்ல ஃபைன் பண்றதுக்கு? ஆனா என்ன பண்ணா சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்கு அதிகாரம் கொடுக்கிறது. நீ ஃபைன் பண்ண ரைட் கொடுத்துட்டனா பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். இப்போ இது தர்மபுரியில டவுட் இருக்கு. 200 mm எங்களுக்கு மழை பெய்யல. தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்ல பெரிய டிஸ்ட்ரிக்ட் அது. உங்க சென்னையில 2000 mm ஆல்ரெடி பெஞ்சு முடிச்சு. ஒரு பக்கம் குவான்டிட்டி ஒரு பிரச்சனையா இருக்கு, ரெண்டாவது பக்கம் குவாலிட்டி பெரிய பிரச்சனையா இருக்கு. பணக்காரனை கண்காணிக்கிற டிபார்ட்மெண்ட் அனைத்தையும் வீக்கன் பண்ணி வச்சிருக்கு அரசாங்கம். அது மைனிங் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டா இருக்கட்டும். சோ பாஸ், பணக்காரனால நீ பாதிக்கப்பட்டு போகுது அரசாங்கம். சாவையா சாவு. போபால் ரிப்பீட் ஆயிட்டு இருக்கு. அது ஒரு போபால் இல்ல, இங்க 1000 போபால் இருக்கு. இதனால என்ன என்விரான்மெண்டல் இம்பாக்ட் ஆகும்? பாஸ், செத்து போயிடுவேன். கேன்சர் வரும், குழந்தை பிறக்காது, ஃபர்டிலிட்டி இருக்காது. சின்ன ஸ்டூடெண்டா இருந்தாரு, PhD ஸ்காலரா இருந்தாரு. அப்ப பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில 9 வருஷம் அந்த மக்களுக்கு இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க. 9 வருஷத்துல 16 தாட்டி அரெஸ்ட் ஆனவர். லாஸ்ட் அவர் இந்தோர் ஜெயிலுக்கு அனுப்பிச்சாங்க, கிளினிக் எரிச்சிட்டாங்க. 3000 டாக்குமெண்ட் எரிஞ்சு போச்சு. They agreed 20 years after the tragedy that இந்த தயோசல்ஃபேட் இன்ஜெக்ஷன் கொடுத்திருந்தா மக்களை காப்பாத்திருக்கலாம், 5 லட்சம் பேரை காப்பாத்திருக்கலாம். ஏன் கொடுக்கலன்னா, ஏன் இதை பேன் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா கம்பெனியோட அட்டூழியம் வெளியே வந்திருக்கும். 15 கிலோமீட்டர் கெனால் எடுத்து காமிக்கிறோம், இப்படிதான் ஓடை இருக்கணும், இப்படிதான் ஏரி இருக்கணும், இப்படிதான் ஆத்துக்கரை இருக்கணும், இப்படிதான் பாக்கணும். ஆனா நீ பைத்தியக்கார மாதிரி ரிவர் ஃப்ரண்ட் சிமெண்ட் கொட்டுற வேலை, கான்கிரீட் கொட்டுற வேலை, எங்கிருந்தோ கல்ல உடைச்சிட்டு வந்து மார்பிள் போடுற வேலையே பார்த்துட்டு இருந்தா இப்படி ஆவறது. ஃபோர்த் ஸ்டேட் தமிழ் நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் இணையத்தின் வாயிலாக சுற்றுச்சூழல் ஆர்வலர் மரியாதைக்குரிய திரு பியூஷ் மனுஷ் அவர்கள். வணக்கம் தோழர். வணக்கம் தோழர். வணக்கம். இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்குங்க சார். மிக்க மகிழ்ச்சி. சென்னையினுடைய நிலவரம் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள், உறவினர்கள் கண்டிப்பா இங்க இருப்பாங்க. இந்த நிக்ஜாம் புயலை தமிழ்நாடு அரசு எதிர்கொண்ட விதம், இவங்க வந்து கையாண்ட நுணுக்கங்கள், மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைவே தந்திருக்கிறதா? இந்த புயல் எதிர்பார்த்த அளவுக்கான மழை நீரை தமிழ்நாட்டுக்கு சென்னைக்கு கொடுத்துருக்கு நினைக்கிறீங்களா? உங்களுடைய பார்வை என்ன? இப்ப என்னன்னா, இந்த கவர்மெண்ட் கண்டிப்பா ப்ரீவியஸ் ADMK கவர்மெண்டோட ஹஸ் டன் லாட் ஆஃப் எஃபர்ட்ஸ். அதுல எந்த விதமான சந்தேகமும் வேணாம். பிகாஸ் டைரக்டா ஃபீல்ட்ல CMவும் இறங்கினாரு, உதயநிதியும் இறங்கினாரு, மேயரும் இறங்கினாங்க, பல மினிஸ்டர்ஸும் இறங்கினாங்க. டைரக்டா போய் சந்திச்சு வந்தாங்க மக்களை. நிறைய வீடியோஸ்ல பார்க்க முடியுது, மக்கள் ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறது, சங்கி மங்கிங்கெல்லாம் அதெல்லாம் ரொம்ப இதா பரவிட்டு இருக்காங்க.
அட்லீஸ்ட் போய் பேசினாங்க. இது சொல்லிட்டு விமர்சனமும் வச்சிடுறேன். ரொம்ப தெளிவான விமர்சனம் இருக்கு எனக்கு. என்னன்னா, சார் மிஸ்டர் கே நேரு இருக்கட்டும் இல்ல மிஸ்டர் ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்க வாட்டர் எக்ஸ்பர்ட்ஸ் கிடையாது. நீங்க வந்து வாட்டர் எக்ஸ்பர்ட் இல்ல. ஓகே, அப்ப வாட்டர் எக்ஸ்பர்ட் யாரு? பியூரோகிராட்ஸ்ல யாரோ இருக்காங்களா? சீஃப் செக்ரட்டரி வாட்டர் எக்ஸ்பர்ட்டா? உங்க ஸ்பெஷல் செக்ரட்டரி வாட்டர் எக்ஸ்பர்ட்டா? பிடபிள்யூடி செக்ரட்டரி வாட்டர் எக்ஸ்பர்ட்டா? இல்ல. மிஸ்டர் துரைமுருகன் பிடபிள்யூடி மினிஸ்டர் வாட்டர் எக்ஸ்பர்ட்டா? இல்ல. உங்க மினிஸ்டர் உங்க பியூரோகிராட்ஸ் இல்ல. ஏன் சொல்றேன்னா, நீங்க எந்த ப்ராஜெக்ட் எடுத்தாலும் இப்ப ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ஸ்ல நாசமாக்கிட்டாங்க ஏரியா. இபிஎஸ் ஆரம்பிச்சாரு, இந்த நாசம் பண்ற வேலை இபிஎஸ் ஆரம்பிச்சாரு. மிஸ்டர் ஸ்டாலின் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. இன்ஸ்பெக்டர் செவரல் வார்னிங் given. ஓகே, சிங்கிள் மேன் கமிஷன் போட்டாங்க மிஸ்டர் டேவிடர் வச்சு. அவர் சேலம் வரும்போது கிராஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் நாங்க காமிச்சோம். ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ஸ் இம்ப்ளிமெண்டேஷன், எஸ்பெஷலி லேக் ப்ராஜெக்ட்ஸ்ல ரொம்ப பெரிய பெரிய கிராஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் காமிச்சோம். அந்த ரிப்போர்ட் வெளியே உள்ள இது வரைக்கும். இது பப்ளிக் கன்சம்ஷனுக்கு இல்ல. அது பப்ளிக் கன்சம்ஷன் இருந்ததுன்னா ரொம்ப ஓப்பனா தெரிஞ்சு போயிடும், கிளியரா தெரிஞ்சு போயிடும். சோ இதுல சங்கி மங்கிங்க வந்து ரொம்ப பெருமைப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. நான் ஏடிஎம்கேவும் கிரிட்டிசைஸ் பண்ணுவேன், நான் டிஎம்கேவும் கிரிட்டிசைஸ் பண்ணாலும், காங்கிரஸ்க்காக ஜெயிலுக்கு போனாலும், காங்கிரஸ்க்காக இல்ல காங்கிரஸ் எதிர்த்து ஜெயிலுக்கு போனாலும். ஆனா நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க ஒரு விஷயம், சங்கி மங்கினா பாஜக ஆளுங்களுக்கு இந்த வெள்ளத்தை பத்தி பேசுறதுக்கு ஒரு அருகதை கிடையாது. ஏன் கிளாரிஃபை பண்ணிடுறேன். 2023 செப்டம்பர் மாசத்துல மோதினால ஒரு ஃப்ளட் வந்துச்சு தெரியுமாங்க? குஜராத்ல இவரோட பிறந்த நாள் கொண்டாடணும், அதுக்காக நிறைய தண்ணியை நர்மதா டேம்ல இருந்து ரிலீஸ் பண்ணணும் ஸ்டோர் பண்ணி வச்சாங்க. ஆகஸ்ட்ல ரொம்ப சிவியரா ஃபார்மர்ஸ் கேட்டாங்க, தண்ணி குடியா எங்களுக்கு தண்ணி வேணும், கிராப்ஸ் ட்ரை ஆயிட்டு இருக்கு, ரிலீஸ் பண்ணல. அண்ட் ஹெவி ரெயின்ஸ் வந்துருச்சு, அனைத்து தண்ணி ஓபன் ஆக அஹமதாபாத் got flooded, low lying immediate districts got flooded completely. தோழர் அங்கெல்லாம் 300-400 இழப்பா வருது, ஃப்ளட்ல சாவறது ரொம்ப சர்வசாதாரண விஷயம் குஜராத்ல. அங்க இது பெரிய நியூஸ் ஆவறது இல்ல, பெரிய விஷயமா ஆவறது இல்ல. ஏன்னா எந்த மினிஸ்டரும் இப்படி கூட போய் உட்கார்றதும் இல்ல. மோடி மேல இருந்து ஹெலிகாப்டர் இருந்து குஜராத்னால மேல இருந்து கை காட்டுவாரு, 1000, 2000, 5000, 10,000 crores என்ன இருக்கு அலௌன்ஸ் பண்ணிடுவாரு, என் வீடு பணமும். சோ எவ்ரி ஆல்டர்னேட் இயர் ஃப்ளட்ஸ் வந்துட்டு இருக்கு, எவ்ரி ஆல்டர்னேட் இயர் குஜராத்ல. ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்க்க சொல்லுங்க, சும்மா கூகுள் சர்ச் பண்ணா போதும், குஜராத் ஃப்ளட்ஸ் கூகுள் சர்ச் பண்ணா போதும், அது பாட்டுக்கு மணிக்கணக்கில் இருக்கும். இப்போ இந்த அரசாங்கத்துக்கு வரேன். 2015 ஒரு பியூரோகிராட் எங்கிட்ட பேசுறாரு. ஒரு பியூரோகிராட் பேசும்போது, பியூஷ் இவ்வளவு பேனிக் ஆக தேவையில்லை, 100 வருஷத்துக்கு ஒரு தாட்டி தான் இந்த மாதிரி மழை வந்திருக்குன்னாரு. சார் இந்த இல்யூஷன்லயே இருக்காதீங்க, இதோட ஸ்ட்ராங்கா கூட மழை வரும், மேபி 2 வருஷத்துல வரலாம், 3 வருஷத்துல வரலாம், 5வது வருஷத்துல வரலாம், பட் வந்தே தீரோன்னு. அதுக்கப்புறம் 21 வந்து ஒரு ஃப்ளட் லைக் சிச்சுவேஷன் இருந்தது இல்ல? அப்போ 23 இப்ப ரொம்ப ஹெவியா பாதிப்பு வந்துருச்சு. சோ இது 4000 crores எங்க போச்சு? 4000 crores எங்க போச்சுன்னா, கண்டிப்பா ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ஸ் பின்னாடி கார்ப்பரேட் கன்சல்டன்ட் இருக்காங்க, கார்ப்பரேட் கிரீட் இருக்கு, ஏகப்பட்ட பணம் டவுன் த ட்ரெயின் போயிட்டு இருக்கு. அதுல எந்த விதமான சந்தேகமும் வேணாம். இல்ல இது வந்து நம்ம ஒரு குருட்டாம்போக்கான விமர்சனமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து ஏற்படுத்தாதா? நான் வந்து பிராக்டிகல் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ 2 எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகே, அம்மாப்பேட்டை ஏரி சேலத்துல நான் ரீஸ்டோர் பண்ணேன். எந்த ஏரி ரீஸ்டோர் பண்ணேன்னா, இதே ராதாகிருஷ்ணன் இப்போ கார்பரேஷன் கமிஷனரா சென்னையில் இருக்காருல்ல, ஐ ஹோப் சம்மன் இந்த கிளிப் எடுத்துட்டு அவருக்கு அனுப்புவாரு. இந்த கிளிப் எடுத்துட்டு ராதாகிருஷ்ணன் யாரும் அனுப்பணும். அவர் சேலம் கலெக்டரா இருக்கும் போது அப்போ நான் ரொம்ப யங்கா இருந்தேன். அவர் இட்ஸ் பின் லாங் இயர்ஸ் அவர் சேலம் கலெக்டரா இருந்தது. எனக்கு தெரிஞ்ச 20 இயர்ஸ் முன்னாடி இந்த கதை. 20 இயர்ஸ் முன்பு அவர் சேலம் கலெக்டரா இருக்கும் போது ஒரு ஏரியில நான் ஒரு போர்டை வச்சேன், ராசா இது தண்ணீர்ல சேரு மாட்டிக்காத, தற்கொலை பண்ண விருப்பம் இருந்தால் இந்த தண்ணியே மூந்தாலே போதும், இல்ல குடித்தாலே போதும். சரி, இந்த ஒரு நோட்டீஸ், ஒரு போர்டு எழுதி விட்டேன். அப்ப பிளெக்ஸ் பேனர் எல்லாம் இல்ல, ஒரு போர்டு வாங்கி, மெட்டல் போர்டு வாங்கி எழுதி விட்டேன். என்னோட ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் அது. கூட ஒரு நோட்டீஸ் பிரிண்ட் பண்ணேன், பணக்காரங்களை பணக்காரன் ஆக்குவோம், ஏழை ஆக்குவோம், வாங்க தண்ணியை கெடுப்போம், குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டியை கெடுப்போம், கொசுபத்தி நிறைய விற்கும், குட் நைட் நிறைய விற்கும், ஏசி நிறைய விற்கும், ஆச்சபுச்சான் அப்படி போட்டு விட்டோம் சின்ன நோட்டீஸ். இது போய் அம்மாப்பேட்டை ஏரியில போய் நட்டு விட்டேன் இந்த போர்டை.
அப்ப புதுசா கேபிள் டிவி ஆரம்பிச்சது. பாலிமர் அப்போ ஒருங்க இந்த இப்போ கண்ட மணிக்கு பண்ணிட்டு இருக்குல்ல, அந்த பாலிமர் சேனல் வந்து கேபிள் சேனலா இருந்தது சேலத்துல. அந்த ஆளு ஏடிஎம்கே சப்போர்டர், அப்போ இப்ப பிஜேபி சப்போர்டரா இருக்காரு ஓனர். இங்க இருக்காரு, எங்க சேலத்துக்காரு தான், கல்யாண சுந்தரம். அப்போ ரிப்போர்ட்டர் அனுப்பிச்சாரு. ரிப்போர்ட்டர் வந்து எடுத்து போட்டாரு, அது நியூஸ் ஆச்சு. இந்த மாதிரி ஒரு போர்டு ஒரு இளைஞர் போட்டிருக்காருன்னு போட்டாங்க. கலெக்டர் அடுத்த நாள் வந்துட்டாராங்க ராதாகிருஷ்ணன். வந்து மண்வெட்டி எடுத்து நான் ஏரியை சுத்தம் பண்ண போறேன்ட்டு மண்வெட்டி எடுத்தாரு. ஒருத்தன் அப்படியே பார்த்தான் கூட்டத்துல, கீழே அப்படியே இறங்கினா வேட்டியை மேல தூக்கிட்டு உட்காந்துக்கிட்டான். நான் கலெக்டர் வந்திருக்கேன், எந்திரியா எந்திரியான்னாரு. அது சூப்பரா இருந்தது. அப்புறம் அதுக்காக ரொம்ப கோவப்பட்டாரு மேல. நீ இப்படி எல்லாம் போர்டு வச்சிருவியா? இன்னொரு ஒண்ணு, மரம் வெட்டுற விஷயத்துக்கு, சேலம் ஸ்ட்ரீட்ல மரம் வெட்டுற விஷயத்துக்கு போனப்போ பயங்கர கோவப்பட்டாரு. சவுந்துருச்சு அவரு கண்ணெல்லாம், வெள்ளையத்தான் இருக்காரு மனுஷன், சவுந்துருச்சு. அந்த ஏரிய, நாசமான ஏரியா அம்மாப்பேட்டை ஏரியா, வேற 50 இயர்ஸா டிஸ்கார்ட் பண்ண கார்பரேஷனோட குப்பை கொட்டின ஏரிய, ஒரு இன்ச்ல கழிப்படம் இருந்த ஏரிய நாங்க 2013 தத்தெடுத்தோம். 2013 தத்தெடுத்து அந்த ஏரிய ஒரு பியூட்டிஃபுல்லான பேர்ட் சாங்சுரியா மாத்திட்டேன். வெறும் ஒரு வருஷத்துல, வெறும் 70 லட்சத்துல, வித்தின் 1 year 70 lakh rupees செலவு பண்ணோம், மக்களோட பணம். அப்புறம் திருப்பி 3வது வருஷம் 2016 அப்புறம் திருப்பி ஒரு 70 lakhs செலவு பண்ணேன். பெரிய பண்டு கட்டினேன், 1.8 கிலோமீட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய பண்டு கட்டினேன், சுத்தி ஏரிய சுத்தி அங்க இருக்கிற மண் எடுத்து. பறவைங்க அவ்வளவு 50,000 பறவைங்க. ஃபர்ஸ்ட் ஏரி ஆஃப் இந்தியா that is receiving sewage water. that is அம்மாப்பேட்டைங்கிறது ரொம்ப கன்ஜஸ்டடான ஏரியா, ரொம்ப ஓல்டு டவுன், அது சேலத்தோட ரொம்ப கன்ஜஸ்டடான ஏரியா. எல்லா நெசவாளர்கள், ஹேண்ட்லூம் வீவர்ஸ், கொஞ்சம் டைங் ஃபேக்டரிஸும் இருக்கு. பல்யூட்டட் வாட்டரை ரிசீவ் பண்ற ஏரி இது. அந்த பல்யூட்டட் வாட்டர் எடுத்து நேச்சுரல் ட்ரீட்மெண்ட் பிளான் போட்டு தண்ணி உள்ள கொண்டு வர சுத்தமா இருக்கு. இது நான் பண்ணி காட்டேன். இது ரெக்கார்ட் இருக்கு, எம்பிரிக்கல் ரெக்கார்ட் இருக்கு, எவிடன்சஸ் இருக்கு, என்கிட்ட நிறைய வீடியோஸ் இருக்கு. அரசு பண்ண வேண்டிய வேலை தனியா தான் பண்ணிருக்கீங்க. சரி, இல்ல இது தனியால நிறைய பேர் பண்ணிருக்காங்க. பட் ஆனா இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பண்ண பணம் செலவு எவ்வளவு, பண்ண டைம் என்ன, அண்ட் ரொம்ப இன்னோவேட்டிவா ஒரு ப்ராஜெக்ட்ல பியூட்டிஃபுல்லா நாங்க ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணோம் பாருங்க. இது மாதிரி யாரும் பண்ணதில்லை. அரசாங்கம் இதுக்கு எனக்கு பாராட்டணும். அதை விட்டு அப்ப இபிஎஸ் கிட்ட சடங்கு 8 வழி சாலைக்கு நம்மள எடுத்து உள்ள வேற போட்டார் 2016 அந்த முள்வாடி கேட் மேம்பாலம் பிரச்சனையில. சோ அதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, அம்மாப்பேட்டை ஏரியா ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்ட்ல எடுப்போம்ட்டு 30 கோடி 22 கோடி ஏதோ அனௌன்ஸ் பண்ணாங்க. நாங்க வேலை எடுத்து செய்யறோம்ட்டு. இன்னைக்கு 5 வருஷமா 2018 இருந்து 23 வரைக்கும் ஏரியா அந்த 30 கோடி வச்சு கெடுத்துட்டே இருக்காங்க. இன்னும் ஒண்ணும் வேலை முடியல, ஏரியை கெடுத்தது மிச்சம். ஏன் கெடுத்தாங்க சொல்றேன்னா, ஏரி இங்க இருக்கு, மலைகள் இங்க இருக்கு, ஓடையில இருந்து தண்ணி இப்படி கிராவிட்டியோட வரும், ஏரிக்குள்ள வரும். அந்த ஓடை வர வழியில டிச்சி தண்ணி எல்லாம் உள்ள வந்துருது. அந்த ஏரிக்கு டிச்சி தண்ணியோட கலந்த ஓடை தண்ணி வருது. இந்த தண்ணியை நான் சுத்தம் பண்ணி நான் என்க்ரோச்மெண்ட் எல்லாம் நான் ரிமூவ் பண்ணேன். நான் என்க்ரோச்மெண்ட் ரிமூவ் பண்ணப்போ கம்யூனிஸ்ட் பார்ட்டி என்ன எதிர்த்து போராடுச்சு, கூட்டமா சேர்ந்து போராடினாங்க. கம்யூனிஸ்ட் பார்ட்டி, அதுல கம்யூனிஸ்ட் இது வந்து எம்எல், ஆமா எம்எல் இது. அவங்க சேர்ந்து எங்க ஏரியா நாசமா பண்ணிட்டாரு சேட்டுன்ட்டு அப்படின்ட்டு ஒரு புக்காசம் போடுறாங்க. அவன் போராட்டத்துல இறங்கிட்டான், ஏடிபி காரன் போராட்டத்துல இறங்கிட்டான், ஜங்கி குரூப் ஒரு பக்கம் போராட்டத்துல இறங்கிட்டான். டேய் அப்பா எதுக்குடா எனக்கு தொல்லன்ட்டு நான் நவுந்துக்கிட்டேன். ஏன்னா இபிஎஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு ஸ்மார்ட் சிட்டில எடுத்துட்டோன்ட்டு. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, மலை இங்க, கன்னிமார் ஓடை இங்க, ஏரி இங்க. இந்த ஏரியில தண்ணி ஒரு சொட்டு வராம அனைத்து தண்ணியை திருப்பி விட்டு ஒரு சொட்டு தண்ணி இப்ப ஏரிக்கு வராது. அனைத்து தண்ணியை கீழே 4 கிலோமீட்டர் தள்ளி போறாங்க, எடுத்துட்டு போறாங்க. 4 கிலோமீட்டர் கீழே வந்து பச்சைப்பட்டின்ட்டு ஒரு ஏரியா இருக்கு, அதே ரொம்ப கன்ஜஸ்டடான ஏரியா. அங்க நிறைய ஃபிளட் ஆகுது. அந்த ஏரியால இருந்து தண்ணி போறாங்க, அங்க சீவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான் போட்டுருக்காங்க. அந்த யூஜிடில அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் ஸ்கீம்ல. சோ இருக்கிற இந்த ஊரு டிச்சி தண்ணியும் இந்த ஊரு டிச்சி தண்ணியும் கழிப்படமும் எல்லாம் கலக்கி இந்த ஓட தண்ணி இந்த மழை தண்ணி எல்லாம் குலுக்கி இந்த தண்ணியை பிரிச்சு அப்புறம் மோட்டர் போட்டு திருப்பி தள்ளுறாங்களாம். இதுல கூத்து என்னன்னா, தண்ணி எடுத்துட்டு போறது இன்னும் போய் சேரல, எங்க மோட்டர் போட்டு பைப்லைன் திருப்பி ரிட்டர்ன் அடிக்கிறது. இதான் ஸ்மார்ட் சிட்டி ப்ராஜெக்டோட லட்சணம். சோ பொதுவா நான் பேசல, இது பத்தி அரசாங்கத்துக்கிட்ட சொல்லியாச்சு. டேய் முட்டாள்தனம் பண்ணாதீங்கடா, ஒரு குழந்தைக்கு கிட்ட இது சொன்னீங்கன்னா சிரிக்கும். இவ்வளவு சயின்டிபிக்காவும் பிராக்டிகலாவும் இருக்கக்கூடிய சிக்கல்களை எடுத்து சொல்லியும் கண்டினியூ பண்றாங்கன்னா, வாட் இஸ் த ரீசன் பிஹைண்ட் தட் நினைக்கிறீங்க? கார்ப்பரேட் கன்சல்டன்ட்
அதான் சொல்றேன் உங்களுக்கு. கார்பரேட் கிரீட், பொலிட்டீஷியனோட முட்டாள்தனம் ஆப்வியஸா இருக்கு. நான் தான் கேட்கிறேன், நீ வாட்டர் எக்ஸ்பர்ட்டான்னு கேட்கிறேன். இல்ல நீங்க இல்லைன்னா இல்ல தோழர், இப்போ காமராஜர் காலத்துல இருந்து கக்கன் காலத்துல இருந்து எல்லாரும் வாட்டர் எக்ஸ்பர்ட்டா இருந்தவங்க கிடையாதுல்ல. எல்லாரும் ஒரு நான் இருக்கேன்ல, நான் வாட்டர் எக்ஸ்பர்ட் தானே, நான் பண்ணி காமிச்சிருக்கேன்ல. நான் வறண்ட பூமியில தர்மபுரியில பெண்ணாகரம் பகுதியில ஒரு கரடை எடுத்துட்டு பிக்சர்ஸ் இருக்கு, பிக்சர்ஸ் வில் ஸ்பீக். பகுதியில பக்கத்துல இருந்திருப்பாங்க தானே, இல்லன்னு நீங்க எப்படி மறுக்கிறீங்க? இருந்திருக்கலாம் இல்லையா? யாரு வெளியே தெரியாத ப்ராஜெக்ட் வந்துச்சு. இந்த ப்ராஜெக்ட் எப்படி வெளியே வந்துச்சு? அப்போ இந்த ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்களா 5 வருஷமா? இது எப்படி வந்துச்சு? நீங்க இப்ப கூட சென்னை மேப் எடுங்க. இப்ப மடிப்பாக்கத்துக்கு ஒரு ஃப்ரெண்ட் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஏரியெல்லாம் கேலி பண்றவங்க, ஏரியெல்லாம் கேலி பண்றவங்க என் வீடு ஏரியோட தூரமா இருக்கு, தண்ணி இருக்கு பாருன்ட்டு. நான் இந்த ஃப்ரெண்ட் அனுப்பிச்ச லொகேஷனை வந்து மார்க் பண்றேன். மார்க் பண்ணி பார்த்தா இந்த பக்கம் மடிப்பாக்கம் ஓல்டு லேக்கு, மடிப்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் லேக்கு, கீழே வந்தா இன்னொரு லேக்கு, அப்படி லேக்குன்னு இருக்கு. நான் Facebookல போட்டோ போட்டிருக்கேன். ஆமா, ஆனா ஒரு லேக் டு ஒரு லேக் கனெக்ஷன் கெனாலே கிடையாது. நான் அங்கதான் இருக்கிறேன். ஆமா, அப்போ கெனால் இல்லைன்னா எங்க போச்சு கெனால்? வாட்டர் ஹஸ் டு பாஸ் த்ரூ, இல்ல வாட்டர் ஹஸ் டு ரன். அப்புறம் கெனால் இருந்தாலும் கான்கிரீட் போடுறான், கெனால் இருந்தாலும் கான்கிரீட் போடுறாங்க. உண்மை. அப்ப நீ கான்கிரீட் போட்டனா பூமியை ஸ்பஞ்ச் ஆக்கணும். நம்மளோட விஷயமே என்னன்னா பூமியை வந்து பஞ்சு மாதிரி ஆக்கணும். இந்த பூமியை பஞ்சு மாதிரி ஆக்கணும்னா அப்போ ஒருத்தருக்கும் ஒரு கடமை இருக்கு. ஹைவேஸ்காரனுக்கு எண்ட் டு எண்ட் ரோடு போடுற கடமை கிடையாது. இவன் ஏதோ ஒரு சிங்கப்பூர் போய் பார்த்துட்டு வந்திருப்பான், கபோதி பையனை. அறிவு இருக்காடா உனக்கு? எல்லாம் மரத்தை வெட்டிவிட்டு எண்ட் டு எண்ட் ரோடு போடுறான். கெட்ட வார்த்தையிலே திட்டுறேன், ஓப்பனா கெட்ட வார்த்தையில் திட்டுறேன், கண்டபடி கெட்ட வார்த்தையில் திட்டுறேன். அழிச்சு விட்டீங்கடா, தமிழ்நாடோட ரோட்ஸ் அழிச்சு விட்டீங்கடா. ஏன்னா நீ எல்லாம் நாசமா போடா. ஹைவே இன்ஜினியர்ஸ்க்கு திட்டுற இத, நீ நல்லா இருக்க மாட்டேன். எல்லா மரத்தை வெட்டுறான், சைட்ல இருக்க எல்லா மரத்தையும் வெட்டிட்டு எண்ட் டு எண்ட் ரோடு போடுறான். அந்த எண்ட் டு எண்ட் ரோடுக்கு அப்புறம் டிச்சி வருது, கான்கிரீட் டிச் போடுறான் டீப்பா. அதை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. தண்ணி எங்க போறது? தண்ணி பூமிக்குள்ள போகணும், அது பூமிக்குள்ள போகாம எங்க போறது? ஒருத்தர் வீடு கட்டுறான், ரியல் எஸ்டேட் வேல்யூ ஹையா இருக்குன்ட்டு 1 இன்ச் விடுறது இல்ல, 2400 சதுர 2400 சதுர அடிமே கட்டுறான். பிரைவேட்டாவும் மக்கள் வந்து தண்ணிக்காக இடம் கொடுக்க மாட்டாங்க, ஹைவேஸ்காரன் கொடுக்க மாட்டான். ஒரு காம்பவுண்ட்ல அரசாங்கம் மரத்தை வெட்டிட்டு இருக்கோம், ஏன்னா எங்களுக்கு டெவலப்மெண்ட் இருக்குன்னு அவங்க பண்ணிட்டு இருப்பான். நிறுத்துங்க. டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் அப்புறம் எதுக்காக அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு? லேண்ட் யூஸ் அதுதான் டிட்டர்மைன் பண்ணுது உங்க நிலத்தை எப்படி யூஸ் பண்றீங்கன்ட்டு. ரெஸ்ட்ரிக்ட் பண்ணு. ரெஸ்ட்ரிக்ட் ஏன் பண்ண மாட்டேன்? இல்ல, இந்த விவகாரத்துல மிக்சாமுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா அரசு மேற்கொண்ட நடவடிக்கை அல்லது முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் அப்படிங்கிறது போதுமானதா இருக்கான்னு கேட்க. இல்லைங்க ஐயா, நீங்க வந்து ஷெல்டர் வைக்கிறது, மக்களை பிச்சைக்கார ஆக்குறதெல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லை. அதான் சொல்றேன், 400 mm பெய்யும். 400 mm பெய்யறதுக்கு நான் பாதுகாப்பா தண்ணியோட பாதையை பாதுகாப்பா வச்சிருப்பேன். நான் தண்ணியோட பாதையை பாதுகாப்பா வச்சிருப்பேன். மழை பெய்யுதோ இல்லையோ தண்ணி ஃப்ளோவை தடுக்காத மாதிரி எல்லா விஷயத்தையும் சரி பண்ணி வச்சிருக்கணும். நான் சரி பண்ணி வச்சிருப்பேன். ஆமா, தண்ணி ஃப்ளோ, தண்ணி சீப்பேஜ், நிறைய விஷயம். இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம், நிறைய விஷயம் இன்டிகிரேட்டட் இருக்கு. இப்ப சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இருக்கு வச்சுக்கோங்க. திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை யாரு கண்காணிக்கணும்? கார்பரேஷன் கண்காணிக்கணும். கார்பரேஷன் சில சானிட்டரி இன்ஸ்பெக்டர்ஸ் வச்சுட்டு மக்கள் கிட்ட டிசிப்ளின் எதிர்பார்க்குது. மக்கள் டிசிப்ளின்டா இருக்காங்களா? இல்ல. நம்ம ஃபாரின் மாடலை கொண்டு வந்து போடுறோம், இங்க தூத்தி விடுறோம். யூஜிடி ஸ்கீமா இருக்கட்டும், ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரெயின் ஸ்கீமா இருக்கட்டும். ஆனா ஃபாரின் டிசிப்ளின் கிடையாது நம்மளுக்கு. கண்ட மணிக்கு குப்பையை கொட்டுவோம் உள்ள. அப்ப அந்த குப்பையை கொட்டுறது யார் நிறுத்தணும்? சானிட்டரி ஒர்க்கர்ஸ் நிறுத்தணும். சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்கு அதிகாரம் கொடுத்துருக்கோமா? அதிகாரம் கொடுக்கல, கிடையாது. he should come and clean. இங்க ஜாதி எப்படி விளையாடுது பாத்தீங்களா? நம்ம ஏன் அதிகமா குப்பை கொட்டுறோம் வெளியே? எவனோ ஒருத்தர் வந்து சுத்தம் பண்ணுவான். எவ்வளவு கீழ்த்தனமா மனநிலை. அப்போ எவனோ ஒருத்தர் சுத்தம் பண்றவனுக்கு ஏன் அதிகாரம் இல்ல ஃபைன் பண்றதுக்கு? எங்க சேலத்துல 2000 பண்ணி சானிட்டரி ஒர்க்கர்ஸ் இருக்காங்க. ஃபைனிங் அத்தாரிட்டி கொடுங்க. பில்டிங் டெப்ரிஸ பில்டிங் உடைக்கிறான், ரோட்ல கொட்டிடுறான், அது டிச்சில போய் மாட்டிக்குது. அது டிச்சில போய் மாட்டிக்கிச்சுன்னா, அந்த பில்டிங் டெப்ரிஸ் டிச்சில மாட்டிக்கிச்சுன்னா திருப்பி அதை உடைக்கிறது, ஒரு ஜேசிபி விடுறது நடக்குது. அப்புறம் திருப்பி ஒரு டிச்சு கட்டுவான், திருப்பி ஒரு டிச்சு கட்டுவான். அப்புறம் பிரிட்ஜ் மேல போயிட்டு இருக்கு. எந்த பிரிட்ஜ்? ஃபிளைஓவர் சொல்ல, இந்த டிச்சு டு டிச் கனெக்ட் ஆகணும்ல ரோட்ல,
அந்த பிரிட்ஜ் இப்படி போகும் இப்படி இறங்கும், அதே ஒரு ஃபிளைஓவர் மாதிரியா இருக்கு. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெண்டிங் நின்று போயிடும். ஆனா என்ன பண்ணா, சானிட்டரி ஒர்க்கர்ஸ்க்கு அதிகாரம் கொடுக்கறது, நீ ஃபைன் பண்ண ரைட் கொடுத்துட்டனா பாதி பிரச்சனை முடிஞ்சிடும். மக்கள் பயப்படுவான். ஆமா, டிசிப்ளின் வந்துரும் மக்கள் மத்தியில, மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க ஹியூமனா நடந்துக்கலாம்னே, அத்தாரிட்டி வந்துச்சுன்னா மரியாதை கொடுப்பீங்க. சில போலீஸ்காரங்கனால ஹெல்மெட் ரூல் கரெக்டா ஃபாலோ பண்ணது இல்ல, சில போலீஸ்கார அங்கங்க நின்றுட்டு இருக்கான், அதனால ஹெல்மெட் ரூல் ஃபாலோ ஆகுது. ஐ திங்க் சென்னையில வந்து 6000 to 8000 பேர் இருக்கணும் சானிட்டரி ஒர்க்கர்ஸ், அதுக்கு மேலேயே இருக்கணும். ஏன்னா 1.3 crore பாப்புலேஷன் இருந்தா நீங்க இன்னும் 10,000 இல்ல 15,000 வச்சிருக்கணும். அவங்க ஒரு 15,000 சானிட்டரி ஒர்க்கர்ஸ் இந்த 1.3 crore பாப்புலேஷன் டிசிப்ளின் பண்ண முடியுமா? பண்ண முடியும். கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மென்ட் டிசிப்ளின் பண்ண முடியும். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதான் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. சோ இது மாதிரி ஒரு 10,000 விஷயத்த எழுதி வச்சிருக்கேன், நீட்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன், அதோட பிராக்டிகாலிட்டியில ஊறி இருக்கேன். அரசாங்கம் என்கிட்ட கேக்குதா? கேட்கல, வருத்தமா இருக்கு. இல்ல, இந்த விஷயத்தை போலவே இன்னொரு ரொம்ப சோகமான மோசமான விஷயத்தை கேள்விப்பட முடிஞ்சது. எண்ணூர்ல துறைமுகம் இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து எண்ணெய் கசிவுகள் இருக்குது. மக்கள் எடுத்து காமிக்கிறாங்க, எடுத்து வத்தி குச்சில பத்த வைக்கிறாங்க, பத்திக்கிட்டு ஒரு தண்ணி அப்படியே மேல பத்திக்கிட்டு இதை பார்க்க முடிகிறது. இப்ப இது எவ்வளவு மோசமான ஒரு காலகட்டமா நீங்க பாக்குறீங்க? இதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன? ரெண்டு விஷயங்க. ஒன்னு குவாலிட்டி ஆஃப் வாட்டர், குவான்டிட்டி ஆஃப் வாட்டர். ஓகே, குவான்டிட்டி ஆஃப் வாட்டர்ல இப்போ இங்க தர்மபுரியில ட்ரவுட் இருக்கு. 200 mm எங்களுக்கு மழை பெய்யல. எங்க தர்மபுரியில 200 mm மழை பெய்யல. சில பகுதியில இன்னும் கொஞ்சம் பெட்டரா 300 mm பெஞ்சிருக்கு. தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்ல, பெரிய டிஸ்ட்ரிக்ட் அது. உங்க சென்னையில 2000 mm ஆல்ரெடி பெஞ்சு பிடிச்சு, 6 மடங்கு 7 மடங்கு எங்களோட அதிகமா பெஞ்சிருச்சு. நாங்க ட்ரவுட்ல இருக்கோம், நீங்க ஃப்ளட்ல இருக்கீங்க. ஒரு பக்கம் குவான்டிட்டி ஒரு பிரச்சனையா இருக்கு, ரெண்டாவது பக்கம் குவாலிட்டி பெரிய பிரச்சனையா இருக்கு. தண்ணியோட குவாலிட்டி அது கண்காணிக்கிறது யாரு? பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு போங்க, எத்தனை ஆபீசர் உட்கார்ந்துருக்கான், எத்தனை இன்ஜினியர் உட்கார்ந்துருக்கான்? அதுல பணக்காரனை கண்காணிக்கிற டிபார்ட்மெண்ட் அனைத்தையும் வீக்கன் பண்ணி வச்சிருக்க அரசாங்கம். அது மைனிங் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டா இருக்கட்டும். ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? லாஸ் ஆஃப் எக்காலஜி அத்தாரிட்டி. லாஸ் ஆஃப் எக்காலஜி அத்தாரிட்டி. விவசாய மக்கள் யாருக்கு பாதிப்பு வந்திருக்கோ, இப்ப இந்த ஆயில் ஸ்பில் நடந்திருக்கு. ஆமா, இந்த ஆயில் ஸ்பில்னால ஃபிஷர்மேனுக்கு பெரிய பாதிப்பு. ஓகே, அப்ப இவங்க ஃபிஷர்மேன் எல்லாம் எங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு அதுக்கு ஒரு அத்தாரிட்டி இருக்கு, லாஸ் ஆஃப் எக்காலஜி அத்தாரிட்டின்ட்டு. அந்த லாஸ் ஆஃப் எக்காலஜி அத்தாரிட்டியில 10,000 கம்ப்ளைண்ட் பெண்டிங் இருக்கு. ஏன் பெண்டிங் இருக்கு தெரியுமாங்க? ஜட்ஜ் அப்பாயிண்ட் பண்ணல மினிஸ்ட்ரி ஆஃப் என்விரான்மெண்ட் அண்ட் ஃபாரஸ்ட். எத்தனை வருஷமா பண்ணல? 12 வருஷமா பண்ணல. 12 வருஷமா ஜட்ஜ் அப்பாயிண்ட் பண்ணல. அதிகமான கம்ப்ளைண்ட் திருப்பூர் விவசாயிகளுக்கு இருக்கும் அதுல பெண்டிங். ஓகே, இந்த ரசாயனத்துல டைல எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல. சோ பாஸ், பணக்காரனால நீ பாதிக்கப்பட்டு போகுது அரசாங்கம். சாவரியா சாவு. போபால் ரிப்பீட் ஆயிட்டு இருக்கு. போபால் கேஸ் டிராஜடி வந்து ஒண்ணு கிடையாது. அது ஒரு போபால் இல்ல, இங்க 1000 போபால் இருக்கு. அது ஒரே நாள்ல வெடிச்சது. ஒரே நாள்ல 15,000 பேர் செத்து போனாங்க. கண்ணுக்கு தெரியுது. வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் டிராஜடி. அதுக்கு இது வரைக்கும் நியாயம் கிடைக்கல. அப்போ உனக்கு என்னத்துக்குடா நியாயத்தை கேட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? கேள்வி வருது இல்ல. நாங்க அவ்வளவு பெரிய வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் இண்டஸ்ட்ரியல் டிசாஸ்டருக்கு நாங்க வந்து நியாயத்தை கொடுக்கல. நீ என்ன அப்புறம் நொட்டுற நக்கு நச்சுன்ட்டு. சோ இதுக்கு என்ன பண்ண முடியும்? கோ டு தி கோர்ட்ஸ். கோர்ட்ல நியாயம் கிடைக்குமா? இல்ல, பட் அவேர்னஸ் வரும். லோக்கல் கோர்ட்ஸ் போங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணும்? ஜுடிஷியரியை ட்ரிகர் பண்ணுங்க. போலீஸ்காரனுக்கு மர்டர், ரேப், தெஃப்ட் இதை தவிர இது கூட குற்றங்கள் காமிங்க. அந்த செக்ஷன்ஸோட அருமுக தெரிவிங்க. எனக்கு கொலை பண்றது தாங்க. இதோட வெறி தீவிரவாதம் என்னங்க இருக்க போகுது? ஒரு சமூகத்தை அழிக்கணும்னா இதனால என்ன இம்பாக்ட் ஆகும்? செத்து போயிடுவேன். கேன்சர் வரும், குழந்தை பிறக்காது, ஃபர்டிலிட்டி இருக்காது. என்னோட பாஸ், நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ, என்ன உள்ள போதோ அதான் உங்களை நிர்ணயிக்கும். சிம்பிளா பாஷையில சொல்லிடுறேன், ரொம்ப டெக்னிக்கலால எனக்கு பேச தெரியாது. நான் சாப்பிடுற உணவுனால எனக்கு இப்போ இந்த பூண்டு சாப்பிட்டா ரத்தம் தின்னாவது சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு ஒரு தன்மை இருக்குல்ல. தண்ணிக்கு இருக்கிற தன்மை வேற எதுக்கும் இல்ல. அந்த தண்ணியே எனக்கு விஷமா உள்ள போச்சுன்னா என்ன ஆகுறது? இப்போ அங்க 800ஓட பிரச்சனை, மீன்ற மக்களோட ஆக்குபேஷன் காலி, அவங்களுடைய வாழ்வாதாரம் போகுது, கம்ப்ளீட் போச்சு.
நீங்க இந்த ஏர் பொல்யூஷன் நடக்கும் இதனால. ஓகே, டீகம்போஸ் ஆகும் வாட்டரே, பிஓடி லெவல் குறையும், ஹெவி ஸ்டென்ச் எடுக்கும். அது காத்துல வந்து நான் சுவாசிக்கிறது, இந்த சுவாசிக்கிறது, தண்ணி குடிக்கிறது, உணவு சாப்பிடுறது, இதான் நிர்ணயிக்கும் என்னோட உடல்ல. சோ ஹெல்த் போச்சு, ஆக்குபேஷன் போச்சு, லைவ்லிஹுட் போச்சு. அப்புறம் இன்னும் என்ன வேணும்? நீ எதுக்காக உயிரோட இருக்க? வேற என்ன பாதிப்பு எதிர்பார்க்கறீங்க? அனைத்தும் தான் போச்சு. சோ நான் அனைத்தும் இயற்கை கிட்ட இருந்து எடுக்கிறேன். நான் இயற்கைக்கு தான் திருப்பி கொடுக்கணும். இங்க கொடுக்கல, வாடா உன்னை கொலை பண்ற, நாசம் பண்றேங்கிறான். அவனை கேட்க ஆள் இல்ல, வக்கில்ல. சிபிசிஎல் கிட்ட யார் கேட்கறது? எல்லாம் 5 ஸ்டார் ஹோட்டல்ல உட்கார்ந்துகிட்டு பேசுவாங்க டின்னர் டேபிள்ல. வாட் மேன் மிஸ்டர், ஓகே, டோன்ட் வரி அபௌட் ஆல் தட். அவ்வளவுதான், முடிஞ்சது. இது என்ன இது? நீங்க ரயில்வே மென்னு ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு சீரிஸ் பாத்தீங்களா தெரியல எனக்கு. போபால் கேஸ் ட்ராஜடி அது ரொம்ப கொஞ்சம் கிளியரா சொல்லியிருக்காங்க. நிறைய விஷயத்த சொல்லவும் இல்லை, பட் நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது போபால் கேஸ் ட்ராஜடி ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, அந்த டைம்ல தயோசல்ஃபேட் ஒரு பேசிக் இன்ஜெக்ஷன், அது சாதாரணமான ஒரு இன்ஜெக்ஷன் மக்களுக்கு வந்து இன்ஜெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா டாக்ஸிசிட்டி வெளியே போயிருக்கும். உடம்புல டாக்ஸிசிட்டி வெளியே போயிருந்தா மக்கள் பாதிப்புல இருந்து தப்பிச்சிருப்பாங்க. அந்த அந்த இன்ஜெக்ஷனை கொடுக்க விடல. நம்மளோட ஒரு ஃப்ரெண்டு சத்யு சாரங்கின்னு இருக்காங்க, கூகுள் பண்ணுங்க, சத்யநாத் சாரங்கின்னு கூகுள் பண்ணுங்க, சத்யு சாரங்கி கூகுள் பண்ணாலும் வந்துரும். நேர்கள் கிட்ட சொல்றேன், அவர் மேன் ஆஃப் த இயர் அவார்டு ஒரு வீக்ல கொடுத்தாங்க. ஆர்டிகல்ஸ் படிங்க. அவர் இந்த இன்ஜெக்ஷன் கொடுத்திருந்தார் 1984ல. இந்த ட்ராஜடி நடக்கும் போது அவர் ஹி லேண்டட் தேர். அவர் அங்க வந்து இறங்கி வேலை செஞ்சாரு அந்த மக்களுக்காக. சின்ன ஸ்டூடெண்டா இருந்தாரு, பிஹெச்டி ஸ்காலரா இருந்தாரு. அப்ப பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில சும்மா வாலண்டியரிங் பண்ண போனவர் அங்கேயே தங்கிட்டாரு. 9 வருஷம் அந்த மக்களுக்கு இன்ஜெக்ஷன் கொடுத்தாங்க. 9 வருஷத்துல 16 தாட்டி அரெஸ்ட் ஆனவர். அரசாங்கம் பிடிச்சி உள்ள ஜெயில போட்டு மக்கள் அவரை கூட்டு வருவாரு. லாஸ்ட்ல அவர் இந்தோர் ஜெயிலுக்கு அனுப்பிச்சாங்க. கிளினிக் எரிச்சிட்டாங்க. 3000 டாக்குமெண்ட் எரிஞ்சு போச்சு. இந்த டிராஜடிக்கு 20 வருஷம் கழிச்சு 2005ல நினைக்கிறேன், இல்ல ஆமா 2005ல they agreed 20 years after the tragedy. 20 வருஷம் டிராஜடிக்கு அப்புறம் NCM, நேஷனல் கவுன்சில் ஆஃப் மெடிக்கல் ரிசர்ச், agreed that இந்த தயோசல்ஃபேட் இன்ஜெக்ஷன் கொடுத்திருந்தா மக்களை காப்பாத்திருக்கலாம், 5 லட்சம் பேரை காப்பாத்திருக்கலாம். ஏன் கொடுக்கலன்னா, ஏன் இதை பேன் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா, கம்பெனியோட அட்டூழியம் வெளியே வந்திருக்கும். கம்பெனியை காப்பாத்துறதுக்காக 5 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஓகே, இதனால காங்கிரஸும் பிஜேபி 2 பேரையும் தான் குற்றவாளின்னு, அவ்வளவு குற்றவாளிங்க இந்த கேஸ்ல. சோ வாஸ் ரொம்ப கிளியரா மெசேஜ் டு தி கவர்மெண்ட், ரொம்ப கிளியரா இருக்கு, ரொம்ப சார்ட்டடா இருக்கு. திங்ஸை சரி பண்ண முடியுமா? கண்டிப்பா சரி பண்ண முடியும். காமன் சென்ஸ் இருந்தா போதும். நம்ம கிட்ட காமன் சென்ஸ் இருந்தா போதும், நம்ம விஷயத்தை சரி பண்ண முடியும். 400 mm கிளைமேட் ரெசிலியண்டா மாத்த முடியும். சென்னைய 400 mm மழை பெஞ்சாலும் அதை கிளைமேட் ரெசிலியண்டா மாத்த முடியும். அதுக்காக நீங்க ரெடியா சொல்லுங்க. நிறைய பேர் எஃபர்ட் எடுத்திருக்காங்க ஏ மாதிரி. ஆனா கேளுங்க, ரொம்ப அரகன்ஸ்ல இருக்காதீங்க. 2 திட்டு வாங்க தான் தீர்வீங்க. திட்டு வாங்க கத்துக்கோங்க. இல்ல திட்டு இருக்காதீங்க, ஏத்துக்க கத்துக்க சொல்றீங்க. ஆமா, 2 திட்டு தான் போறேன். என்ன பண்ணி வச்சிருக்க அப்படி கேட்கதான் போறோம். அது ரொம்ப ஹர்ட் ஆகக்கூடாது. இந்த பியூரோக்ராட்டிக் ஈகோ இருக்குல்ல, பயங்கரமா இருக்கும். எங்க கேட்க போறாங்க? சொல்ல ஒரு விஷயம் நாசமா பண்ணிருக்காங்க. சொல்ல நான் சேலத்தூர் பிரைம் எக்ஸாம்பிள் எடுத்து சொல்றேன். இல்ல பொதுவா நீங்க சொல்லும் போது என்ன ஒண்ணு தோணுச்சுன்னா, இப்ப கூட ரீசெண்டா பாத்தீங்கன்னா வேளச்சேரி பகுதியில ஹசன் மௌலானா எம்எல்ஏ கிட்ட ஒரு பேட்டியில பேசும்போது கூட, அதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பேஞ்சதுன்னா வேளச்சேரியில ஏறி இருந்து மேல தூக்குச்சுன்னா தண்ணி வரத்தாம்பா செய்யும். இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான சகஜமான விஷயம்பா, என்ன இது பெருசா பேசுறீங்க, சாதாரணமான விஷயம்பா அப்படிங்கிற. இன்னைக்கு மக்கள் கொந்தளிச்சு எதிர்த்து அவர் சூழ்ந்து இது பண்ற காட்சிகளையும் பார்க்க முடியுது. எப்படி அதை புரிஞ்சுக்கிறது? இல்ல பாஸ், ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ண வேணாம். ஒரு சைட்ல மக்களை ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ணி எல்லாம் பேச வேணாம். இன்னொரு பக்கம் பொலிட்டிஷியன்ஸ் ரொம்ப டிமனைஸும் பண்ண வேணாம். நான் சொல்றேன், நீ எக்ஸ்பர்ட் இல்ல, ஒத்துக்கோ, நீ எக்ஸ்பர்ட் இல்ல, உனக்கு தெரியாது, அவ்வளவுதான். நல்லா கூட இருக்கும். நீ வாங்கிக்கோ, காமன் சென்ஸ் வாங்கிக்கோ. கொடுக்கும்போது நீ வாங்க மாட்டேங்கிறியே, நீ கண்ணை மூடிட்டியா உட்கார்ந்துருக்க. ஓகே, பிராக்டிகல் சஜஷன்ஸ் கொடுக்குறோம், பிராக்டிகல் சொல்யூஷன்ஸ் கொடுக்குறோம், செஞ்சு காமிச்சிருக்கோம். செய்யாமலாம் இல்ல, சும்மா நான் தியோரிட்டிக்கலா உட்கார்ந்து நீங்க பண்ணல, செஞ்சு காமிச்சிருக்கோம். 15 கிலோமீட்டர் கெனால் எடுத்து காமிக்கிறோம், இப்படிதான் ஓட இருக்கணும்,
இப்படிதான் ஏரி இருக்கணும், இப்படிதான் ஆத்துக்கரை இருக்கணும், இப்படிதான் பாக்கணும். ஆனா நீ பைத்தியக்கார மாதிரி ரிவர் ஃப்ரண்ட் சிமெண்ட் கொட்டுற வேலை, கான்கிரீட் கொட்டுற வேலை, எங்கிருந்தோ கல்ல உடைச்சிட்டு வந்து மார்பிள் போடுற வேலையே பார்த்துட்டு இருந்தா இப்படி ஆவறது? நீ கத்துக்க மாட்டேங்கிறியே. நிச்சயமா சும்மா வெத்து பேச்சு பேசல, இங்க சும்மா வெத்து பேச்சு பேசல. வாட் கேன் பி டன் சொல்றோம், கேளு, கொஞ்சம் காது கொடுத்து கேளு, அவ்வளவுதான். சிம்பிளான ரிக்வெஸ்ட். அண்ட் இதுல சொங்கி மொங்கி எல்லாம் வரவே தேவையில்லை, உனக்கெல்லாம் அறுக்கதே இல்லை. ஹிமாலயாஸ போய் பாரு, நாசமா போச்சு. உத்தராகண்ட் போய் பாரு, ஹிமாச்சல் பிரதேஷ் போய் பாரு, மோதினால மட்டுமே நாசமா போச்சு. 4 தாம் ப்ராஜெக்ட், ஹைட்ரோ எலக்ட்ரிக் ப்ராஜெக்ட், 80,000 கோடி ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் அப்படியே அழிஞ்சு போயிடுச்சு. லட்சக்கணக்கான கோடி காணா போச்சு. இப்போ டனல் ரொம்ப 41 பேரை காப்பாத்திட்டோம் சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம். அங்க ஏன் டனல் கட்டப்பட்டது, அங்க டனல் கட்டணது என்னென்ன ஆபத்து இருக்கு, அதோட காஸ்ட் என்ன, யார் கொடுத்துருக்கா, இதெல்லாம் கேட்கணும். ரிலிஜியஸ் டூரிசம் அவ்வளவு ஓபன் பண்ணி ஹிமாலயாஸை கொடுக்க முடியுமா? நாசம் பண்ணிட்டாரு. குஜராத்ல வருஷம் ஃபிளட் ஆயிட்டு இருக்கு. ட்ரை ஸ்டேட்டுங்க, ட்ரை ஸ்டேட், ட்ரை நாரிட் ரீஜன், அதெல்லாம் அங்க ஃபிளட் வந்துட்டு இருக்கு. அப்ப நீ என்ன பண்ணி வச்சிருக்க? 111 mm ஃபிளட் வந்துருவாங்க. 100 mm ஒரு நாள் ரெயின்ஃபால்ல ஃபிளட் வந்துரும். இது 350 mm ரெயின்ஃபால். கண்டிப்பா அரசுக்கு என்னென்ன அறிவுரைகள் வேணும் அப்படிங்கறதையும் சொல்லியிருக்கிறீங்க. அதே சார் இது போன்ற நடவடிக்கைகளை எடுத்தால் இது போன்ற விஷயங்களை தவிர்க்கலாம் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா ஆழமா உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து எங்களுக்காகவே உங்களுடைய வருகையும் கருத்துக்களையும் இணைத்த வேலைகளை சொல்லிக்கு மிக்க நன்றி. மிக்க நன்றி ஐயா. நன்றி. மீண்டும் சிறப்பு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.